ஹாய் ஹலோ வணக்கம், என் பேர் சிவா. வெல்கம் டு டெக் மாஸ்டர். இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த டெல் இன்ஸ்பிரான் 5480ல NVMe SSD எப்படி அப்டேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் 256 GB ஆஃப் NVMe SSD இருக்கு. இதை வந்து 512 GB எப்படி கன்வெர்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அந்த ஸ்டாக் SSDயோட இதில் வந்து ரீட் அண்ட் ரைட் ஸ்பீடும் ஃபாஸ்டராக இருக்கும். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் எப்படி அப்டேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஹார்ட் ட்ரைவுக்கும் எஸ்எஸ்டிக்கும் உள்ள டிஃப்ரென்ஸை பார்த்துடலாம். ஹார்ட் ட்ரைவ் வந்து ரொம்ப சீப்பராக இருக்கும், எஸ்எஸ்டி வந்து எக்ஸ்பென்சிவ். எப்படின்னா 5 TB ஹார்ட் ட்ரைவ் வாங்குறதும் 1 TB எஸ்எஸ்டி வாங்குறதும் ஒரே காசு தான் வரும். இது பவர் கன்சப்ஷன் ஜாஸ்தியாக இருக்கும். 1 ஹவருக்கு 1.8 வாட்ஸ் வரும். எஸ்எஸ்டி வந்து லெஸ் தென் 1 வாட்ஸ் தான் வரும். கன்சூமர் ஹார்ட் டிஸ்க் 12 TB வரைக்கும் கிடைக்கும். இது ஒரு பெரிய அட்வான்டேஜ். எஸ்எஸ்டியை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு 4 TB வரைக்கும் தான் இருக்குது. ஹார்ட் ட்ரைவில் ரொம்ப ஸ்லோவான ட்ரான்ஸ்ஃபர் ரேட் தான் இருக்குது, 80 to 160 Mbps/s. ஆனால் எஸ்எஸ்டியில் 5000 MB/s வரைக்கும் நீங்கள் ஸ்பீட் அச்சீவ் பண்ணலாம். ஹார்ட் ட்ரைவில் இப்போ காமனாக நம்ம யூஸ் பண்ணுறது SATA இன்டர்ஃபேஸ் மட்டும்தான். இதில் பார்த்தோம்னா SATA இன்டர்ஃபேஸ் யூஸ் பண்ணுறோம், PCI எக்ஸ்பிரஸ் ஸ்லாட் யூஸ் பண்ணுறோம், M.2 SATA யூஸ் பண்ணுறோம், M.2 NVMe யூஸ் பண்ணுறோம். இன்றைக்கி வீடியோவில் M.2 NVMe எப்படி அப்கிரேட் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஹார்ட் ட்ரைவில் வைப்ரேஷன் அண்ட் ஸ்பின்னிங் நாய்ஸ் இருக்கும். இதில் எந்த நாய்ஸும் வைப்ரேஷனும் இருக்காது. ஹார்ட் ட்ரைவ் வந்து கொஞ்சம் ஹெவியாக இருக்கும், எஸ்எஸ்டி வந்து லைட் வெயிட்டாக இருக்கும். இதுதான் காமனான டிஃப்ரென்ஸ். இப்போ நம்ம லேப்டாப்பில் என்னென்ன ஹார்ட் ட்ரைவ் கனெக்ட் ஆகிருக்கு, எத்தனை ஹார்ட் ட்ரைவ் கனெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத டீட்டெயில்ஸை பார்க்குறதுக்கு HW Infoங்கிற ஒரு சாஃப்ட்வேர் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நான் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கிறேன். இப்போ ட்ரைவ்ஸ்னு கீழே போட்டிருக்கிறதுல நம்மளோட ஹார்ட் ட்ரைவ், எஸ்எஸ்டி எல்லாமே லிஸ்ட் ஆகிருக்கும். இப்போ நம்ம இதில் ஒரே ஒரு எஸ்எஸ்டி தான் கனெக்ட் ஆகிருக்கு. இது வந்து ஹைனிக்ஸ் 256 GB. வேறு எதுவும் ஹார்ட் ட்ரைவ் இருந்தாலும் இங்கே லிஸ்ட் ஆகிருக்கும். நம்ம இதில் ஒன்று தான் இருக்கிறதுனால அது மட்டும்தான் லிஸ்ட் ஆகிருக்கு. இது NVMe இன்டர்ஃபேஸில் கனெக்ட் ஆகிருக்கு. இப்போ நம்ம வேறு ஏதாச்சும் ஹார்ட் ட்ரைவ் அட்டாச் பண்ண முடியுமா அப்படிங்கிறத இன்னும் டீட்டெயிலாக பார்க்குறது. இந்த பஸ்ஸுன்னு இருக்க ட்ரீயை எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து PCI பஸ்ஸையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இல்லை இந்த SATA AHCI கண்ட்ரோலர்னு இருக்குல்ல, SATAன்னு இருந்தாலே அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இங்கே SATA ஹார்ஸ் கண்ட்ரோலர் கீழே Gen 3 6 Gbps-ன்னு இருக்குது. இது ஒன்றும் இல்லை, SATA 3 கனெக்ட் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. நம்பர் ஆஃப் போர்ட்ஸ் வந்து 1. நம்ம ஒரு ஹார்ட் ட்ரைவு இல்லைன்னா ஒரு SSD SATA பேஸ்டு கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு எதுவும் இல்லாததுனால ஆஃப்லைன் மோடில் காமிக்குது. இன்னும் ஈஸியாக என்னென்ன ஹார்ட் ட்ரைவ் நம்ம லேப்டாப் சப்போர்ட் பண்ணுங்கிறத செக் பண்ணுறதுக்கு க்ரூஷியலோட சிஸ்டம் ஸ்கேனர் யூஸ் பண்ணுங்கள். ஸ்கேன் மை கம்ப்யூட்டர்னு கொடுத்து இந்த டூலை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்கேன் ரிசல்ட்ஸ் வந்துடுச்சு. இப்போ ஸ்டோரேஜ் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே ஹினிக்ஸ் 256ன்னு இப்போ கரண்ட் ட்ரைவ் சொல்லுது. கீழே
SSD டேபை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே NVMe Gen 3 SSD சப்போர்ட் பண்ணணும்னு போட்டிருக்கு. கீழே ஸ்க்ரால் பண்ணி என்ன மாடல் சப்போர்ட் பண்ணணும்னு பார்த்துக்கலாம். இங்கே SATA SSDயும் சப்போர்ட் பண்ணணும்னு போட்டிருக்கு. ஸோ நம்ம லேப்டாப்பில் NVMe SSDயும் யூஸ் பண்ணலாம், SATA SSDயும் யூஸ் பண்ணலாம், இல்லை SATA ஹார்ட் டிரைவும் யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வீடியோவில் இந்த WD 500GB NVMe பேஸ் SSDயை எப்படி அப்கிரேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உள்ளே இருக்கிறது 250GB SSD. இதை வந்து எப்படி 500GBயாக மாற்றுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையானது ஒரு ஃபிலிப்ஸ் ஸ்க்ரூ ட்ரைவர், அப்புறம் கொஞ்சம் பிளாஸ்டிக் ப்ரை டூல்ஸ் வேணும். சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு பேட்டரியை டிஸ்கனெக்ட் பண்ணிக்கலாம். பேட்டரி கனெக்டரை டிஸ்கனெக்ட் பண்ணியாச்சுங்க. இதான் நம்மளோட 256GB SSD. இப்போ நம்ம புது SSDயும் ஓப்பன் பண்ணிப்போம். ஒரு புக்லெட் ஒன்று இருக்குது. இங்கே நம்ம SSD இருக்குது. இப்போ பழைய SSDயை டிஸ்கனெக்ட் பண்ணிப்போம். ஸோ இதான் இந்த பழைய SSD, இது புது SSD. உங்களுக்கே தெரியும், இது புது SSD வந்து கொஞ்சம் லென்த்தியாக இருக்குது. இந்த ஸ்க்ரூ ஹோல்டிங் ப்ராக்கெட்டை நம்ம இதுக்கு தகுந்தாப்பில் அட்ஜஸ்ட் பண்ணி போடணும். இதை ப்ராப்பராக நம்ம இப்போ அலைன் பண்ணி ஸ்க்ரூவை டைட் வைக்க வேண்டியது. அவ்வளோதாங்க. இப்போ பேட்டரி டெர்மினலை கனெக்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். நம்மளோட SATA SSD மாற்றணுன்னா இல்லை ஹார்ட் ட்ரைவ் மாற்றணுன்னா இங்கே இருக்க ப்ராக்கெட்டு, இதுக்குள்ளே கேபிளும் இங்கே கொடுத்துட்டாங்க. இப்போ நம்மள்ட்ட SATA SSDயும் ஹார்ட் ட்ரைவும் இல்லாததுனால ஃப்யூச்சரில் நான் அப்கிரேட் பண்ணுறப்போ ஒரு வீடியோ போடுறேன். இந்த ஃப்ளெக்ஸ் கேபிள் எடுத்து இங்கே கனெக்ட் பண்ணிவிட்டு SSDயை இல்லை ஹார்ட் ட்ரைவை இங்கே ஃபிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். எல்லாம் டைட் பண்ணிட வேண்டியதான்.
நம்பர் 1ல் ஒரு SATA ஹார்ட் டிரைவோட ரிசல்ட்டு, நம்பர் 2ல் ஒரு SATA SSDயோட ரிசல்ட்டு, நம்பர் 3ல் நம்ம அப்கிரேட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்டாக்காக வந்த NVMe SSDயோட ரிசல்ட்டு, நம்பர் 4ல் நம்ம இப்போ புதுசாக வாங்கி அப்டேட் பண்ண SSDயோட ரிசல்ட். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.